அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அன்பான அரவிந்த் பேசுகிறேன். இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள். அன்னையர் தினம், அதாவது மதர்ஸ் டேன்னு. இதற்காக என் தந்தைக்கும் அனைத்து அன்னையர்களுக்கும் இந்த கவிதையை எழுதி அர்ப்பணிக்கலாம் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது அந்த என்ன கவிதை என்று இப்போ உங்களுக்கு சொல்லுகிறேன். அம்மா, நீ அற்புதம். அம்மா சொன்ன அற்புதமான பொய். கடைசி உருண்டையில் தான் சத்து இருக்குது. இதை மட்டும் வாங்கிக்கூட கண்ணா. நம் பெற்ற முதல் இரத்த தானம் எது தெரியுமா? அம்மாவின் பால். சொல்ல வந்ததை சரியாமல் சொல்ல முடியாத தவித்து நின்றுப்பார். அப்போ தெரியும். அப்போதுதான் தெரியும் தாய்மொழியின் அருமை. வெளிநாட்டில் இருந்து பார், தாய் நாட்டின் அருமை புரியும். அதே போல் தாயை விட்டு தள்ளி இருந்து பார், தாயின் அன்பு புரியும். என் முகம் பார்க்கும் முன்பே, என் குரல் கேட்கும் முன்பே, என் குணம் அறியும் முன்பே என்னை நேசித்த ஒரே மனிதன் இனம் என் அம்மா மட்டும்தான். என்னை நடக்க வைத்து பார்க்க வேண்டும் என்று ஆசை விடுது. நான் விழுந்துடக்கூடாது என்ற கவலைதான் என் அம்மாவின் கவனம். நான் ஒரு முறை அம்மா என்று அழைப்பதற்கு நீ பிரசவ நேரத்தில் அம்மா அம்மா என்று கதறியவள் தான் என் அம்மா. குழந்தையின் அழுகையை பார்த்து அர்த்தத்தை புரிந்து கொண்ட ஒரே டிக்ஷனரி அம்மா மட்டும்தான். தாய்மையின் வலி என்னென்று எனக்கு தெரியும். அதனால தான் அன்று அம்மாவோடு சேர்ந்து நானும் அழுதேன் பிறக்கையில். நோய் வரும்போது பாயை தேடுவதை விட என் தாயை தேடுவது என் மனசு. கடைசி தோசை சாப்பிடும்போது சட்னி வேணுமென்று அதிகம் வைத்து சட்னி காலி செய்ய வேணும் என்று இன்னொரு தோசை வைத்தவள் தான் என் அம்மாவின் அன்பு. என்னை நேசித்த முதல் பெண்ணும் நீதான், நான் நேசித்த முதல் பெண்ணும் நீதான் அம்மா. அன்பை பற்றி படிக்கும்போது தவறாமல் வருவது அம்மாவின் முகம் மட்டும்தான். உலகிலே தேடி தேடி அமர முடியாத ஒரே சிம்மாசனம் அம்மாவின் கருவறை மட்டும்தான். வாழ்க்கையை தியாகம் செய்பவர் அப்பா, வாழ்க்கையே தியாகம் செய்பவர் அம்மா. உணவு என்பது மருந்து, ஆடை என்பது மானம், பணம் என்பது தேவை, ஆங்கிலம் என்பது மொழி, தமிழ் என்பது உயிர், அம்மா என்பது பாசம். என் மூச்சு இருக்கும் வரை உன்னை நான் காப்பேன் அம்மா. இப்படிக்கே உங்கள் அன்பான அரவிந்த். நன்றி, வணக்கம்.